Hello friends, good morning. This is Gautam from Netra Birds. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு காமன் டாபிக். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் கேஜை எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி தான். நம்ம பேர்ட்ஸ் கேஜ் க்ளீனாக இல்லாட்டினா அதனால என்னென்ன டிசீஸ் வருது, அதனால என்னென்ன ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியம், நம்ம பேர்ட்ஸ் கேஜ் க்ளீனாக இல்லாட்டினா அது ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் டோட்டல் செட்டப்பே ஸ்பாயில் அளவுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு கேஜை க்ளீனாக வைக்க பார்த்துக்குங்க. அது எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம் நம்ம இந்த வீடியோவில். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணுவோம், வீக்லி ஒன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுவோம். ஆனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நானுமே வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். சம்டைம்ஸ் அந்த வீக்கெண்ட் நமக்கு ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இல்லாட்டி எங்கேயாவது வெளில போகணும், இல்லாட்டி நமக்கு உடம்பு முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா பாருங்கள் நம்ம கேஜ் பாருங்கள் எவ்வளோ க்ளீனே இல்லாமல் நீட்டாகவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணாமல் எவ்வளோ தூசியாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரில் கொண்டு போய் விட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே நம்ம கேஜை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் ஒரு சில சமயத்தில் பண்ண முடியாது. ஆனால் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸு இல்லாட்டி 10 days ஒன்ஸு க்ளீன் பண்ணுங்கள். அந்த க்ளீன் பண்ணுறப்போ அதை ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஸோ அப்படி ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணோன்னா நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மகிட்ட சின்ன சின்ன சிக்கெல்லாம் இருக்குது. பேர்ட்ஸ் போடுற வேஸ்ட்டை நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணாட்டினா அந்த சிக்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அது இறக்கக்கூட சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பேர்ட்ஸ் கேஜ் முடிஞ்ச அளவு க்ளீனாக வைங்க. முன்னோர் பார்த்தீங்கன்னா மைட்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கும் பயங்கரமான சான்சஸ் இருக்குது கேஜ் க்ளீனாக இல்லாட்டினா. இன்னொன்று கேஜை க்ளீனாக வச்சுக்க, ஒன்ஸ் மைட்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப எப்படி சொல்கிறது, நீங்கள் கேஜ் அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அப்போ தான் அதிலிருந்து சீக்கிரம் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும், இல்லாட்டினா சால்வ் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மைட்ஸை சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது அந்த அளவுக்கு மைட்ஸ் வராத அளவுக்கு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தீங்கன்னா மைட்ஸ் வர சான்சஸ் கம்மியாகும். அது வராமல் கூட ஆக்கிடலாம். அது உங்கள் கேஜை வராமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெறும் காக்டெயில் ஆஃப்ரிக்கன் வச்சுருந்தா கூட அந்த பிரச்சனை வராது. இந்த ஃபின்ச்சஸ்லாம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஃபின்ச்சஸ் வேஸ்ட்லேருந்து அதெல்லாம் வர சான்சஸ் இருக்குது. ரொம்ப ஃபின்ச்சஸ்லேருந்து சீக்கிரம் மைட்ஸ் வர பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் ஃபின்ச்சஸ் வச்சுருக்கவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது சின்ன பேர்ட்ஸ். ஸோ டிசீஸ் சீக்கிரம் தாங்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்புறம் இதை கேஜ் க்ளீன் பண்ணால் மட்டும் போதுமா, சுத்தமாக தொடச்சி வச்சா மட்டும் போதுமா அப்படின்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன தான் கேஜை ப்ராப்பராக தொடச்சி வச்சாலும் நீங்கள் கேஜை கண்டிப்பாக ஏதாவது தண்ணி ஊற்றி நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதோட எச்சம் அதோட வேஸ்ட்லேருந்து நமக்கு ஒரு நல்ல ப்ராப்பரான ரிலீஃப் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி பண்ணலான்னா நீங்கள் டெட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். டெட்டால் யூஸ் பண்ணி ப்ராப்பராக என்ன சொல்கிறது, நீங்கள் நல்லா கூட்டி முடிச்ச உடனே டெட்டால் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணலாம். இல்லாட்டினா மஞ்சள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணலாம். இதெல்லாம் நார்மலாக பண்ணுற வேஸ். நான் பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுவேன். ஆனால் அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அதில் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன ஒரு ரீசன்னா, உங்கள் கேஜ் கீழே கிரவுண்ட்லேருந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். அப்போ தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அந்த ஸ்மெல் பேர்ட்ஸ் பட்டுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாது, பேர்ட்ஸ் கொஞ்சம் நாளைக்கு டல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் கேஜ் கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்குன்னா நீங்கள் ப்ளீச்சிங் பவுடர், ஃபினாயில், டெட்டால் இதெல்லாம் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் கேஜ் நல்லா க்ளீனாக இருக்கும். எந்த டிசீஸ் அஃபெக்ட் ஆகாது. இந்த மாதிரி பல்லி, எலி இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு எப்பயுமே உங்கள் கேஜ் க்ளீனாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ. தேங்க்யூ. பாய்.